Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போற டிஷ் Keto Coconut Chocolate Bar பண்ண போறோம். பானை ஹீட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு ghee சேர்த்து மெல்ட் பண்ணுங்க. ghee மெல்ட் ஆன உடனே 1 கப் ஆஃப் desiccated coconut சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு மைல்டா ஃப்ரை பண்ணுங்க. 2-3 மினிட்ஸ் ஃப்ரை பண்ண உடனே சுகர் சப்ஸ்டிடியூட் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஸ்டீவியா சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட என்ன சுகர் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். கோட்டிங் பண்ணக்கூடிய சாக்லேட்லேயுமே சுகர் இருக்கும். ஸோ டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. இனி இதுக்கு கூடால 2 டீஸ்பூன் அளவு ஹெவி க்ரீம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக சேர்க்கணும்னு கிடையாது. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்மளோட சாக்லேட் பார் பண்ணக்கூடிய கோகோனட் மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எந்த ஷேப்பில் வேணாலுமே நீங்கள் பண்ணிக்கலாம். நான் பார் ஷேப்பில் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இப்போ ரவுண்டாக வேணும்னா பால் மாதிரி வேணும்னா கூட பண்ணிக்கலாம். $30 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் அப்படி வச்சுருங்க. ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம், வெளியே வச்சிங்கன்னா போதும். இப்போ நம்ம கோட்டிங் பண்ணுறதுக்கு சாக்லேட் ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே டார்க் சாக்லேட் எப்படி பண்ணணுங்கிற வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. நான் இப்போ 5 பீஸ் ஆஃப் டார்க் சாக்லேட் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக அதுக்கு கூடால பட்டரும் சேர்த்து மெல்ட் பண்ணுங்கள். கோட்டிங் பண்ணக்கூடிய சாக்லேட் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுருந்த கோகோனட் பாரை எடுத்துக்கோங்க. இதை நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டில் இந்த மாதிரி கோட்டிங் பண்ணி தனியாக எடுத்து வைங்க. எல்லா கோகோனட் பாரையும் இதே மாதிரி சாக்லேட்டில் டிப் பண்ணி எடுங்க. வீடியோவுக்கு கீழே தெரிகிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் கீட்டோ டயட்டுக்கு தேவையான சிம்பிளான ஈஸியான ரெசிபீஸ் நிறையவே நம்மளோட சேனலில் இருக்குது. தென் டயபெட்டிஸ் அண்ட் உங்களோட வெயிட்டையும் மேனேஜ் பண்ணுறதுக்கான நிறைய டிப்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. ஓகே, சாக்லேட் கோட்டிங் பண்ண இந்த பார் எல்லாத்தையுமே ஒரு 30 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஆஃப்டர் 30 மினிட்ஸ் கழித்து எடுத்து பாருங்கள். ரொம்ப ஒரு டேஸ்டியான சாக்லேட் பார் ரெடி. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் அந்த ஸ்வீட் சாப்பிட்ற ஃபீல் வருதோ அப்போல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.